ஓம் ஸ்ரீ கிருஷ்ணா போற்றி. என் செல்ல குழந்தையே, எப்பொழுதும் உன்னிடம் நான் ஒன்றை சொல்லிக் கொண்டே இருக்கிறேன். ஆனால் அதை நீ கேட்டும் உன் மனதில் நிறுத்திக் கொள்ள மறுக்கிறாய். மீண்டும் கூறுகிறேன், கவனமாக கேள். வெற்றிகள் எல்லாம் எடுத்தவுடன் கிடைத்து விடுவதில்லை. இடையிடையே தடைகள்கள், மன சோர்வை உண்டாக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், இன்னும் பிற சிக்கல்கள் எல்லாம் நிச்சயம் ஏற்படும். அதனால் தளர்ச்சி கொள்ள கூடாது. நமக்கு ஏற்படும் தடைகள் தான் நம்மை நின்று நிதானித்து சிந்திக்க செய்கின்றன. அடுத்த அடியை எப்படி எவ்வளவு அழுத்தத்தோடு எடுத்து வைக்க வேண்டும் என்பதற்கு அத்தகைய தடைகள் கூட நமக்கு தேவைதான். தடைகள் வரும்போதுதான் நாம் யார் என்று நமக்கும் இந்த உலகத்திற்கும் தெரிய வரும். பிரச்சனைகள் வரும்போது எவ்வளவு வேகமாக செயல்படுகிறோம் என்பதிலேயே நம் வெற்றியின் தூரம் நிர்ணயிக்கப்படும். சாதாரண பயணத்தில் ஒருபோதும் துன்பங்களும் தடைகளும் இருக்காது. வெற்றி பயணத்தில் மட்டும்தான் அத்தனை தடைகளும். வெற்றி பெற்றவர்களை சற்று கேட்டுப்பார். என்னுடைய முன்னேற்றத்திற்கு தான் எத்தனை தடைகள் இருந்தாலும் நான் மனம் தளரவில்லை, சலிக்காமல் முயன்றேன். அதனால்தான் இன்று இந்த நிலையில் வாழ்கிறேன் என்பார்கள். பயணம் செய்யும் பொழுது வழியில் கல்லும் முள்ளும் இருக்கத்தான் செய்யும். நாம் தான் பார்த்து நடக்க வேண்டும். தவறிப்போய் முள் குத்தினாலும் அதை பிடுங்கி எறிந்துவிட்டு பயணத்தை தொடர வேண்டியதுதான். அதற்காக அங்கேயே அமர்ந்து விடுவது நல்லதல்ல கண்மணி. ஒன்றை புரிந்து கொள், உன்னை தொல்லைகள், தடைகள் எல்லாம் குறுக்கிடும் போது துவண்டு விடாதே. நீ செல்லும் பாதை வெற்றியின் பாதை என்பதை புரிந்து கொள். இவ்வளவுதான் வாழ்க்கை என்று உன் திறமைக்கு நீயே முற்றுப்புள்ளி வைக்காதே. அதையும் மீறி என்னால் முடியும், எதிர்கொள்ள முடியும் என்ற மன உறுதியுடன் சிகரத்தினை நோக்கி சலிப்பின்றி பயணம் செய். என் தங்கமே, ஒன்றை புரிந்து கொள். உனக்கு தடங்கல்களும் சிக்கல்களும் வந்தால்தான் நீ சரியான பாதையில் பயணிக்கிறாய் என்று அர்த்தம். எத்தனை பிரச்சனைகளை நீ சந்திக்கிறாயோ அத்தனை மாபெரும் வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. எத்தனை தடைகளுக்கும் அஞ்சாதே, அவற்றை வரவேற்று கொண்டாடு. ஏனெனில் தடைகள்தான் உன் திறமைகளை வெளிக்கொண்டு வரும். நெருக்கடியான காலகட்டம்தான் மிக சிறந்த மனிதனை அடையாளம் காட்டும். பொறுமையாயிரு, நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணா போற்றி.